ஹலோ வியூவர்ஸ், நீங்க பாத்துட்டு இருக்கிறது தமிழ் டாப் கிரைம். நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். இந்த உலகத்துல யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரிஞ்சுக்கிறதே ரொம்ப கஷ்டம். ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளயும் என்ன நினைக்கிறாங்கன்னு யாராலையும் தெரிஞ்சுக்க முடியாது. அது அவங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு ரகசியம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த கதையிலயும் சில பேரை நம்பி ஒரு தாய் ஏமாந்து போயிட்டாங்க. கொல்கத்தால இருக்க பெஹலா செனப்பள்ளி கோபால் மிஸ்ரா ரோட் பகுதியில இருக்க பண்ட்ரா ஸ்ட்ரீட் அபார்ட்மெண்ட்ல செகண்ட் ஃப்ளோர்ல இருக்க வீட்டுக்கு தப்பன் மண்டல்ன்ற ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் ஒரு பேங்க் எம்ப்ளாய். வேலையை முடிச்சிட்டு நைட் 7 மணிக்கு வீட்டுக்கு வந்திருக்காரு. பேங்க்ல வேலை 4 மணிக்கே முடிஞ்சிருந்தாலும் தப்பன் தினமும் 7 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவாரு. அவர் லேட்டா வர்றதுக்கு ஒரு காரணமும் இருக்கு. இவருக்கு இன்னொரு பெண் கூட தப்பான தொடர்பு இருந்திருக்கு. தினமும் வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் வீட்டுக்கே வருவாரு. அவரை விட சின்ன பொண்ணு கூட சந்தோஷமா திரிஞ்சும் இருக்காரு. இந்த விஷயத்தினால அவர் மனைவி கூட பலமுறை சண்டையும் நடந்திருக்கு. கடைசியா என்ன விட்டுட்டு நீ அவ கூடவே போய் வாழ்ந்துக்கோன்னு தப்பனோட மனைவி சொல்லிருக்காங்க. ஆனாலும் தப்பனால 2 பேரையும் விட்டு கொடுக்க முடியல. செப்டம்பர் 7, 2021 அன்னைக்கு நைட் 7 மணிக்கு அவரோட வீட்டுக்குள்ள கால் எடுத்து வைக்கும் போதே கதவை சரியா மூடலன்னு தன்னோட மனைவியை திட்டிக்கிட்டு லஞ்ச் பாக்ஸ சோஃபால வச்சுட்டு சுஷ்மிதான்னு கூப்பிட்டு இருக்காரு. ஆனா அவங்க பதில் எதுவும் பேசாம இருந்திருக்காங்க. தப்பனுக்கு ஏதோ தப்பா தோணி இருக்கு. சோஃபா முன்னாடி இருக்க டீபாய் மேல 2 கப்பும் பிஸ்கெட்ஸும் இருந்திருக்கு. அவரோட 14 வயசு பையன் தாமோஜித் ரூம்குள்ள போய் பார்க்கும்போது பெட் மேல உடல்ல எந்த ஒரு அசைவும் இல்லாம படுத்திருந்திருக்கான். அது கூட நீட்டா தலையெல்லாம் வாரிக்கிட்டு யூனிஃபார்ம்ல இருந்திருக்கான். டை எல்லாம் கட்டிக்கிட்டு தூங்கிட்டு இருக்க மாதிரி இருந்த தன்னோட பையனை பார்த்து அவரால தாங்க முடியல. பெட் பக்கத்துல டேபிள் மேல லேப்டாப்ல ஆன்லைன் கிளாஸ் நடந்துட்டு இருந்த மாதிரியும் பக்கத்துல புக்ஸ் வாட்டர் பாட்டில் எல்லாம் இருந்திருக்கு. அந்த லேப்டாப்பும் ஆன்ல இருந்திருக்கு. ஆன்லைன் கிளாஸ்ல இருந்த என் பையனை கொலை பண்ண வேண்டிய அவசியம் யாருக்கு இருக்குன்னு தப்பன் பயந்திருக்காரு. கழுத்தறுத்து என் பையனை கொலை பண்ணிருக்காங்கன்னு அழுதும் இருக்காரு. உடனே அவரோட ரூம்ல போய் பார்க்கும்போது தப்பனோட மனைவி 47 வயசான சுஷ்மிதா மண்டலையும் ரொம்ப கொடூரமா கொலை பண்ணிருக்காங்க. அத பார்த்த உடனே தப்பனுக்கு பயம் அதிகமாயிருக்கு. அந்த கொலைகாரங்க இன்னும் வீட்டுலதான் இருக்காங்களோன்னு டென்ஷன் ஆகியிருக்காரு. உடனே பக்கத்துல இருந்த அவரோட ஃப்ரெண்டுக்கு போன் பண்ணி சொல்லி இருக்காரு. அவரோட ஃப்ரெண்டும் வீட்டுக்கு வந்த உடனே போலீஸுக்கு போன் பண்ணுன்னு அவருக்கு தைரியம் சொல்லி தண்ணி கொடுத்து உட்கார வச்சிருக்காங்க. பயந்துகிட்டே பெஹலா போலீஸுக்கு போன் பண்ணி நடந்த விஷயத்த சொல்லிருக்காரு. போலீஸும் கிரைம் சீனுக்கு வந்து ஆதாரத்தை எல்லாம் சேகரிச்சிருக்காங்க. எங்களுக்கு சுஷ்மிதா புருஷன் தப்பன் மண்டல் மேலதான் சந்தேகம் இருக்குன்னு சுஷ்மிதாவோட அப்பா அம்மா போலீஸ் கிட்ட சொல்லிருக்காங்க. கடந்த சில மாதங்களா அவங்க 2 பேருக்கும் சண்டை நடந்துட்டு இருக்கு. தப்பனுக்கு அவர் வேலை செய்யற பேங்க்ல கூட வேலை பாக்குற ஒரு பொண்ணு கூட தப்பான தொடர்பு இருக்கு. அவ கூட தான் நிறைய நேரம் இருந்திருக்காரு. இப்போ தன்னோட மனைவி பையனை அவங்க தொடர்புக்கு தடையா இருக்காங்கன்னு அவங்கள கொலை பண்ணிட்டு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணிருக்கான்னு சொல்லிருக்காங்க. போலீஸ் தப்பனை கூப்பிட்டு விசாரணையும் பண்ணிருக்காங்க. எனக்கு எதுவும் தெரியாதுன்னு போலீஸ் கிட்ட அழுது புலம்பிருக்காரு. எனக்கும் சுஷ்மிதாவுக்கும் அப்பப்போ சண்டை நடக்கும், அது உண்மைதான். ஆனா 14 வயசான என் பையன் தாமோஜித்னா எனக்கு உயிர். ஆனா ஆன்லைன் கிளாஸ் அட்டெண்ட் பண்ணுன்றதுக்காக புது லேப்டாப் எல்லாம் வாங்கி கொடுத்தேன். அவன் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் சார், நான் எதுக்கு என் பையனை சாகடிக்க போறேன்னு சொல்லிருக்காரு. அவரோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்ட போலீஸ் உங்க வீட்டுக்கு ரெகுலரா யார் யார் வருவாங்கன்னு கேட்டிருக்காங்க. காலையில 7 மணிக்கு வேலைக்காரம்மா வருவாங்க. சாயந்தரம் 5 மணிக்கு தாமோஜித் டியூஷன் டீச்சர் வருவாங்கன்னு சொல்லிருக்காரு. அதுக்கப்புறம் டியூஷன் டீச்சரை கூப்பிட்டு விசாரிச்ச போலீஸ் நான் 5 மணிக்கு போயிட்டு கதவை தட்டினேன். யாரும் வந்து கதவை திறக்கல. நான் போன் பண்ணி பார்த்தாலும் போன் ஸ்விட்ச் ஆஃப்னு வந்தது. 10 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அங்க இருந்து கிளம்பிட்டேன்னு சொல்லிருக்காங்க. வேலைக்கார அம்மா நான் வேலைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடியே வந்து அவங்க வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்கன்னு தப்பன் சொல்லிருக்காரு. இவங்கள யாரும் கொலை பண்ணலன்னா சுஷ்மிதாவையும் 14 வயசான தாமோஜித்தையும் யார் வந்து கொலை பண்ணிருப்பாங்கன்னு போலீஸுக்கு மட்டும் இல்லாம அங்க இருந்த எல்லாருக்குமே குழப்பமா இருந்திருக்கு. தப்பன் கூட வேலை செய்யற அந்த லேடியையும் கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. அவங்க எனக்கு தப்பன் கூட எந்த தப்பான தொடர்பும் இல்லன்னு சொல்லிருக்காங்க. நாங்க 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான். எனக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகல. கல்யாணம் ஆன ஒருத்தர் கூட எனக்கு தவறான உறவு இருக்குன்னு கதை கட்டி என் வாழ்க்கையை நாசம் பண்ணிடாதீங்கன்னு போலீஸுக்கு ரிவர்ஸ் கிளாஸ் எடுத்துட்டு போயிருக்காங்க. போலீஸ் ஆதாரத்தை தேடி பலவிதமா முயற்சி பண்ணிருக்காங்க. தப்பன் இருந்த அபார்ட்மெண்ட்ல சிசிடிவி கேமரா இல்ல. பக்கத்து பிளாட்ல இருந்தவங்களும் நாங்க எந்த ஒரு சத்தத்தையும் கேட்கலன்னு போலீஸ் கிட்ட சொல்லிருக்காங்க. அப்போ தெரிஞ்சவங்க தான் கொலை பண்ணிருக்கணும்னு போலீஸ் ஒரு முடிவுக்கும் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம டீபாய் மேல பிஸ்கெட்ஸும் டீ குடிச்ச கப்பும் இருக்கு. அந்த கப் மேல பிங்கர் பிரிண்ட்ஸ் இருக்கும்னு போலீஸ் கேர்ஃபுல்லா ஃபாரன்சிக் லேப்க்கு அனுப்பியிருக்காங்க. 2 நாள் தொடர்ந்து அவங்க ரிலேஷன்ஸ் எல்லாரையும் விசாரிச்சிருக்காங்க. தப்பன் சொன்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூட விசாரிச்சிருக்காங்க. எப்படி விசாரிச்சாலும் போலீஸுக்கு எந்த ஒரு க்ளூவும் கிடைக்கல. அவங்க ஸ்டேட்டுக்கு போறதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு ஒயின் ஷாப்பும் இருக்கு. அங்க சிசிடிவி கேமராவும் இருந்திருக்கு. அந்த கேமரா
மூலமாவது ஏதாவது க்ளூ கிடைக்குமான்னு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த ஃபுட்டேஜஸ் செக் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க போலீஸ். சுமார் 10 மணி நேரம் ஃபுட்டேஜ தபன் கிட்ட காமிச்சிருக்காங்க. சரியா மதியம் 1 மணி சமயத்துல 2 பேர் மாஸ்க் போட்டுட்டு போனவங்களை பார்த்து சரியா தெரியல சார், ஆனா அவங்க உயரம் முடிய பார்த்தா என்னோட மச்சானுங்க மாதிரி இருக்குன்னு போலீஸ் கிட்ட தபன் சொல்லிருக்காரு. மச்சான்னா சொந்தமானு கேட்டிருக்காங்க. இல்ல சுஷ்மிதாவோட சித்தப்பா பசங்க. பெரியவன் பேரு சஞ்சய், சின்னவன் பேரு சந்தீப். சஞ்சய் தாஸ்க்கு 44 வயசாகுது. அவன் சிசிடிவி கையாளுற கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்கான். சந்தீப் தாஸ்க்கு 32 வயசாகுது. அவன் ஒரு அட்வொகேட் கிட்ட கார் டிரைவரா வேலை பார்த்துட்டு இருக்கான்னு தப்பன் போலீஸ் கிட்ட சொல்லிருக்காரு. அவங்க 2 பேரும் ரொம்ப நல்லவங்க, கொலை பண்ற அளவுக்கு கொடூரமானவங்க கிடையாதுன்னு சொல்லிருக்காரு. யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னு யாருக்கு தெரியும்? உனக்கு மனைவி பையன் இருந்தாலும் இன்னொரு பொண்ணு கூட தொடர்புல இருந்ததானே, இதுதான் நல்ல குணமா? யாரு எப்படிப்பட்டவங்கன்னு நாங்க தினமும் பாத்துட்டு தான் இருக்கோம்னு விசாரணை பண்ண அதிகாரி தப்பன் மேல கோவப்பட்டிருக்காரு. தப்பன் கிட்ட இருந்து குற்றவாளிகளோட போன் நம்பரை வாங்கியிருக்காங்க. காலையில 2 மணிக்கு சஞ்சய லால் பசார் கிட்ட கைது பண்ணிருக்காங்க. 2 மணி நேரம் கழிச்சு இந்தியன் எக்ஸ்சேஞ்ச் பிளேஸ் கிட்ட சந்தீப்ப கைது பண்ணிருக்காங்க. மரியாதையா கேட்டா எந்த குற்றவாளிகளும் குற்றத்தை ஒத்துக்க மாட்டாங்க. விசாரணை அறைக்குள்ள கூட்டிட்டு போன உடனே குற்றவாளிகளோட முகத்தை பார்த்தே போலீஸ் கண்டுபிடிச்சிடுவாங்க. சஞ்சய போலீஸ் விசாரிக்கும் போது எங்க அக்காவை நாங்க எதுக்கு சாகடிக்க போறோம் சார்னு தைரியமா போலீஸுக்கு பதில் சொல்லிருக்காரு. போலீஸ் கிட்ட என்ன சொன்னாலும் நம்பிடுவாங்கன்னு நினைச்சு சென்டிமெண்ட் கதையை கூட சொல்லிருக்காரு. எங்களுக்கு சிஸ்டர்ஸ் இல்ல சார். ஒவ்வொரு வருஷமும் ராக்கி கட்டுறதுக்காக என்னோட அக்கா வருவாங்க. நாங்க சுஷ்மிதாவை சொந்த அக்கா மாதிரி பாத்துக்கிட்டோம். நாங்களே எங்க அக்கா இறந்துட்டாங்கன்னு கவலையில இருந்தா எங்களே சந்தேகப்படுவீங்களான்னு கதை சொல்லிருக்காரு. இன்னொரு ரூம்ல சந்தீப்ப உட்கார வச்சு உன் பேரு நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்னு கேட்கும் போது அவருக்கு வேர்வை வந்திருக்கு. ஃபேன் ஓடிட்டு இருந்தாலும் வேர்வை ஊத்திட்டு இருக்கிறத பார்த்த போலீஸ் கண்டிப்பா சந்தீப் எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவான்னு நினைச்சாங்க. கம்மியான தண்டனை அனுபவிச்சுட்டு வெளியே வரணும்னா உண்மையை சொல்லு, இல்லன்னா தூக்கு தண்டனை தான் கிடைக்கும்னு பயமுறுத்தி இருக்காங்க. அடிக்கிறதுக்கு முன்னாடியே சந்தீப் எல்லா விஷயத்தையும் சொல்லிருக்காரு. ஆனா இந்த பிளானுக்கு மூல காரணமே சஞ்சய்னு சொல்லிருக்காரு. வேற என்ன இருக்கு? தைரியமா கதை சொல்லிட்டு இருந்த சஞ்சய போலீஸ் அவங்க ஸ்டைல்ல விசாரிச்ச உடனே மொத்தத்தையும் சொல்லிருக்காரு. அவங்க சொல்றத கேட்டு போலீஸே ஷாக் ஆகியிருக்காங்க. கொல்கத்தால சென்சேஷனலா மாறின இந்த கொலை கேஸ் எதுக்காக எப்படி நடந்துச்சுன்னு விவரமா சொல்லிருக்காரு சிட்டி கமிஷனர் முரளிதர் சர்மா. இந்த சஞ்சயோட மனைவி இறந்து போயிட்டாங்க. அவருக்கு ஒரு மகன் இருக்கான். அவனும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வேற இடத்துல தனியா குடுத்தனம் நடத்திட்டு இருக்கான். சஞ்சய் குடிச்சிட்டு திரிஞ்சிட்டு இருப்பாரு. எங்கெல்லாம் கடன் கொடுக்கறாங்களோ அங்கெல்லாம் நிறைய கடன் வாங்கி இருக்காரு. சுஷ்மிதா கிட்டையும் 2 முறை பணம் வாங்கி திருப்பி தராம இருந்திருக்காரு. அன்னைக்கு வீட்டுக்கு வந்து சுஷ்மிதா கிட்ட அர்ஜென்டா 5000 ரூபாய் பணம் வேணும்னு கேட்டிருக்காரு. என்கிட்ட இல்லன்னு சுஷ்மிதாவும் சொல்லிருக்காங்க. நான் உனக்கு நிறைய பணம் கொடுத்திருக்கேன், இப்போ என்கிட்ட பணம் இல்ல. உன்னோட மாமாக்கும் எனக்கும் அடிக்கடி சண்டை நடந்துட்டு இருக்கு. நான் ஆன்லைன் கிளாஸ் எடுத்தாலும் எனக்கு பாதி சம்பளம் தான் கொடுக்கறாங்க. ஸ்கூல் கூட மூடிட்டாங்க தானே, இன்னொரு முறை கொடுக்கறேன்னு சொல்லிருக்காங்க. அன்னைக்கு சுஷ்மிதா இல்லன்னு சொன்னதுனால அங்க இருந்து கிளம்பி இருக்காரு. திரும்பவும் அடுத்த நாள் அர்ஜென்டா எனக்கு பணம் தேவைப்படுது, யார்கிட்ட கேட்டாலும் எனக்கு கொடுக்கல, 5000 ரூபாய் இருந்தா கொடு, சீக்கிரமா கொடுத்துடுறேன்னு சஞ்சய் சொல்லிருக்காரு. 2வது முறையாவும் சுஷ்மிதா சீரியஸா சொல்லிருக்காங்க. சீக்கிரமா கொடுத்துடுறேன்னு சொல்லி நிறைய முறை பணத்தை வாங்கியிருக்க. நாங்க ஒன்னும் பணக்கார குடும்பம் கிடையாது. இன்னொரு முறை என்கிட்ட பணம் கேட்காத, நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சஞ்சய் அனுப்பியிருக்காங்க. இவ்வளவு கேட்டும் என்ன அவமானப்படுத்திட்டான்னு சுஷ்மிதா மேல கோவப்பட்டிருக்காரு. இதெல்லாம் ஆகஸ்ட் 31, 2021 அன்னைக்கு நடந்தது. என்ன அவமானப்படுத்தினதுனால அவளை சாகடிச்சாதான் என் கோபம் தீரும்னு நினைச்சிருக்காரு சஞ்சய். அந்த விஷயத்த தன்னோட தம்பி சந்தீப் கிட்டையும் சொல்லிருக்காரு. சந்தீப் நான் வரலன்னு சொன்னாலும் நான் அவளை சாகடிக்கிறேன், நீ எனக்கு துணையா வான்னு சஞ்சய் சொல்லிருக்காரு. குடிக்க வச்சு சந்தீப்ப ஒத்துக்கவும் வச்சிருக்காரு. மதியம் 1 மணிக்கு சஞ்சயும் சந்தீப்பும் சுஷ்மிதாவோட வீட்டுக்கும் போயிருக்காங்க. அவங்க போனதுமே தம்பிங்க வந்திருக்காங்கன்னு டீ பிஸ்கெட் எல்லாம் கொடுத்திருக்காங்க. ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு ஆன்லைன் கிளாஸ் அட்டெண்ட் பண்ணிட்டு இருந்த தாமோஜித்தும் எப்படி இருக்கீங்க மாமான்னு சஞ்சய் சந்தீப் கிட்ட பேசிட்டு போயிருக்கான். டீ குடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு ஆன்லைன் கிளாஸ் இருக்கு, நீங்க டிவி பாத்துட்டு இருங்க, நான் பசங்களுக்கு கிளாஸ் எடுத்துட்டு வரேன்னு பின்னாடி திரும்பி இருக்காங்க. அவ்வளவுதான். உடனே சஞ்சய் பின்னாடி இருந்து கழுத்து பிடிச்சிருக்காரு. அவரை தள்ளி விட்டுட்டு சுஷ்மிதா பெட்ரூமுக்கும் ஓடி போயிருக்காங்க. பின்னாடியே சந்தீப் வந்து அவங்களோட கைய பிடிச்சிருக்காரு. கேபிள் கட் பண்ற ஷார்ப்பான நைஃபால கழுத்து அறுத்து கொலை பண்ணிருக்காரு சஞ்சய். கொஞ்ச நேரம் உயிருக்கு போராடி என் பையனை விட்டுடுங்கன்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு இறந்தும் போயிருக்காங்க. இன்னொரு பக்கம்
பக்கம் ஆன்லைன் கிளாஸ்ல பிஸியா இருந்த தாமோஜித் வெளிய சத்தம் கேட்டாலும் அங்க இருந்து போனா டீச்சர் திட்டுவாங்கன்னு பயந்துருக்கான். இருந்தாலும் அந்த சத்தத்தை கேட்டு தன்னோட ரூம்ல ஓபன் பண்ணிக்கிட்டு வெளியே வந்திருக்கான். தன்னோட அம்மா கழுத்துல இருந்து வர ரத்தத்தை பார்த்து அழுதுருக்கான். என்ன எதுவும் பண்ணாதீங்க மாமான்னு கத்திக்கிட்டு வெளியே ஓடுறதுக்கு முயற்சி பண்ணிருக்கான். ஆனா சந்தீப் அந்த சின்ன பையனை இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு கத்தி நான் சாகடிச்சிடுவேன்னு பயம்புறுத்தி பெட் மேல உட்கார வச்சு கழுத்து அறுத்திருக்காங்க. ரத்தம் வெளியேறி உயிருக்கு போராடிட்டு இருக்கும் போதே வெளியே வந்து அந்த ரூம மூடி இருக்காங்க. அதுக்கப்புறம் பீரோல இருந்து நகை பணத்தை எல்லாம் பாக்கெட்ல வச்சுக்கிட்டாங்க. கொலை பண்ணதுக்கு அப்புறம் ரொம்ப நேரமா அந்த வீட்லயே இருந்திருக்காங்க. அதுக்கு மேல அங்கேயே சாப்பாடும் சாப்பிட்டு அந்த வீடு முழுக்க தேடி வெளியே இருந்த பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போயிருக்காங்க. சுஷ்மிதாவை கொலை பண்ணத பாத்துட்டான்னு மனசாட்சியே இல்லாம அந்த 14 வயசு பையனை கழுத்து அறுத்து கொலை பண்ணிருக்காங்க. 5000 ரூபாய் பணத்துக்காக இந்த கொலைய பண்ணிருக்காங்க. டீ கப்லயும் ரூம் டோர் நாப் மேல இருந்த பிங்கர் பிரிண்ட்ஸும் மேட்ச் ஆகியிருக்குன்னு போலீஸ் சொல்லிருக்காங்க. தன்னோட தம்பிங்க வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு டீ ஸ்நாக் எல்லாம் கொடுத்து மரியாதை கொடுத்தாலும் கூட 5000 ரூபாய் பணத்துக்காக கொலை பண்ணிருக்காங்க. அது கூட சுஷ்மிதாவோட தம்பிங்களான சஞ்சயும் சந்தீப்பும். அதுக்காகத்தான் நம்ம கூடவே இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி அவங்க மனசுல என்ன இருக்குன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாதுன்றதுதான் நிஜமும் உண்மையும் கூட. கொலைக்கு 100% காரணம் தெரிஞ்சவங்க தான் செய்யறாங்கன்னு போலீஸ் தரப்புல சொல்லிருக்காங்க. யார் எப்போ எப்படி இருப்பாங்கன்னு யாராலையும் சொல்ல முடியாது. நீங்க இந்த சுஷ்மிதா தாமோஜித் கேஸ பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி நிறைய கிரைம் இன்ஃபர்மேஷன்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.